பாப்பா ஸ்கூலில் வந்து மினி ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ பாப்பா வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவேர்னஸில் பேசணும். அவளுக்கு கொடுத்துருந்த டாபிக் வந்து சிப்ஸே வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் என்னை இவ்வளோ சிப்ஸ் வாங்க வச்சுட்டாங்க. ஸோ அழகாக ட்ரெஸ் மாதிரி மேக் பண்ணி நின்று பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாப்பாவோட சின்ன ஒரு காட்டன் ட்ரெஸ்லேயே நான் சிப்ஸ்லாம் வச்சு குண்டூசி வச்சு குத்தி அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதை வச்சு தச்சு அழகாக ஒரு ட்ரெஸ் மாதிரி நான் மேக் பண்ணேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்தது. அதுவும் பாப்பாவுக்கு போட்டதுக்கப்புறம் இன்னும் க்யூட்டாக இருந்தால் அவளுக்கு தலையில் வைக்கிறதுக்கு அழகாக ஒரு பூ மாதிரிலாம் நான் ரெடி பண்ணியிருந்தேன். அவள் கிளாஸில் இன்னும் குட்டி பசங்க நிறைய பேர் நூடுல்ஸு, சாக்லேட்டு, பீட்சா இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. You will gain weight.